கைஸ் இப்போ பார்த்தோம்னா நம்மளும் எதார்த்தமா கிளாஸ்க்கு வராங்க கேம்குள்ளே வந்தோம். பார்த்தா டாப் கிரிமினல் மாப்பிள்ள டாப் கிரிமினல் வர்றான்டான்ட்டு நம்ம டீம்மேட் கிட்ட எல்லாம் சொல்ல மாப்பிள்ள அவனை நான் தான் போடுவோம் எல்லாம் சடை போட்டுருந்தாங்க. அவன் நீங்களே யார் போட வேண்டியது என்கிட்டே வந்துட்டா நானே போடுறேன்ட்டு நம்மளும் ஃபிஷ்ல குதிட்டு இருந்தா பார்த்தா அவன் டீம்மேட் மொத்த பேர் வந்து சுற்றி வலிச்சிட்டாங்க. நம்மள போட்டுட்டாங்க டாப் கிரிமினல். டே பர்பிள் கலர் டாப் மண்டல் இது டாப் கிரிமினல் உன்னை செகண்ட் ரவுண்டாச்சும் வந்து நான் போடுவேன்ட்டு செகண்ட் ரவுண்டுக்குள்ள வந்து பார்த்தா அதே மாதிரி முன்னாடி ஓடினா. டே உன்னை அமுத்தி பிடிச்சாச்சு போடுவோம்டா உன்னை போட்டு நான் எமௌண்ட்டை போடல என் பேர் டேலண்ட் இல்லடான்ட்டு நம்மளும் அமுத்தி பிடிச்சா அவனை திரும்ப நம்மள போட்டான். டே 2 ரவுண்டு இது வெறி என்ன போட்டிருக்கேன் நானும் உன்னை ரவுண்டு போட்டு உனக்கு எமௌண்ட் போட்டு வெறி பேத்துல என் பேர் டேலண்ட் இல்லடான்னு சொல்ல ஒரு டைம் தனியாக மாட்டிட்டான். தனியாவா மாட்டின மாப்பிள்ள உன்னை அமுத்தி பிடிச்சி உனக்கு எமௌண்ட்டை போடல போடுவேன்ட்டு தனியாக மாட்டினாங்க. வச்சு எமௌண்ட்டை போட்டு கட்டி பேத்திட்டோங்க. சரி நெக்ஸ்ட் ரவுண்டுக்குள்ளே வந்துட்டோம். நெக்ஸ்ட் ரவுண்டு அதே மாதிரி மாட்டிக்கிட்டான் தனியாக. மாப்பிள்ள ஏன்டா என்கிட்ட வந்து மாட்டுற உன்னை எமௌண்ட்டு போட்டு உன்னை வெறி பேத்துல என் பேர் டேலண்ட் இல்லடான்ட்டு அவனை வெறி பேத்தி இந்த மாதிரி ஜெயிச்சா.